ஹலோ வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லேட்டன்ட் ஹீட் அண்ட் சென்சிபிள் ஹீட்னா என்ன அப்படின்னு ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார் கமெண்ட் பாக்ஸில். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எவ்வளோ ஃப்ரீ டைமில் வீடியோஸ் எடுக்க முடியுதோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் கண்டென்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம டாபிக் வரலாம். லேட்டன்ட் ஹீட்னா என்ன, சென்சிபிள் ஹீட்னா என்ன? ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் தாங்க. இந்த லேட்டன்ட் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன் சொல்லுவாங்க, அதே மாதிரி சென்சிபிள் ஹீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் செஞ்சிட்டே இருக்கும். பட் ஆனால் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சு முடித்த உடனே அடுத்தது இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கும். அந்த விஷயத்தை எடுத்துக்கும் போது தான் வந்து இந்த ரெண்டு விஷயங்களை வந்து மாற்றி மாற்றி நம்ம சொல்லுவோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு தண்ணி வந்து கீழே வந்து சுட வச்சுருக்கீங்க, ஹீட்டு கொடுக்குறீங்க. தண்ணி வந்து பாயில் ஆகுது. இது வந்து ஒரு 50 டிகிரி செல்சியஸ் தண்ணி வந்து பாயில் ஆகிட்டுருக்கு, சரிங்களா? இது வந்து வாட்டர். நீங்கள் இந்த தண்ணியை வந்து பாயில் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த தண்ணியோட டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா 50, 60, 70, 80, 90, 100 டிகிரி செல்சியஸ். சரிங்களா? இப்போது 50 டிகிரிலேருந்து இந்த 100 டிகிரி செல்சியஸுக்கு வாட்டர் வந்து டெம்பரேச்சர் ட்ராவல் ஆகுது. இப்போது ட்ராவல் ஆகுதுன்னா இந்த ஹீட்டு வந்து அப்போது யூஸ் ஆகிட்டே இருக்குது. எவ்வளோ ஹீட்டு யூஸ் ஆகுது அப்படின்றது தான் முக்கியம். இப்போது இந்த 50 டிகிரிலேருந்து இந்த 100 டிகிரி வந்து உங்களுக்கு ஒரு ஹீட் யூஸ் ஆகுது பார்த்தீங்களா? அந்த ஹீட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சென்சிபிள் ஹீட்னு சொல்லுவாங்க. ஹீட் ரிக்வயர்ட் டு ரைஸ் த டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டெம்பரேச்சரை வந்து ரைஸ் பண்ணுறதுக்காக இந்த சென்சிபிள் ஹீட் இப்போ 50 டிகிரியில் 60, 61, 62, 63 அப்படியே ஏறிட்டே போகுதுன்னா அதுக்கு ஒரு ஹீட் வந்து யூஸ் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹீட் தான் வந்து சென்சிபிள் ஹீட்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ இந்த சென்சிபிள் ஹீட்டு வந்து எப்போ லேட்டன்ட் ஹீட்டாக மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்சிபிள் ஹீட் டு லேட்டன்ட் ஹீட். இப்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எடுத்துருவாங்க. இப்போ இந்த 100 டிகிரி செல்சியஸ் இருக்குது, அப்படியே மாற்றிடுறேன். சரிங்களா? இப்போ இந்த 100 டிகிரி செல்சியஸ், இந்த 100 டிகிரி செல்சியஸில் வந்து வாட்ரு வந்து வேப்பராக கன்வெர்ட் ஆகுது. இப்போது இந்த வாட்டர் வந்து 100 டிகிரி செல்சியஸ்லேருந்து வேப்பராக கன்வெர்ட் ஆகுது. வாட்டர் டு வேப்பர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் சேஞ்ச். அதோட இப்போ லிக்விட்லேருந்து கேஸியஸாக மாறுது. அப்போ வந்து அதுதான் அந்த ஃபேஸ் சேஞ்ச் சொல்லுவாங்க. இந்த ஃபேஸ் சேஞ்ச் நடக்கும்போது 100 டிகிரிலேருந்து இந்த 100 டிகிரிக்கு உங்களுக்கு வேப்பராக மாறுது பார்த்தீங்களா, எவாப்ரேஷன் நடக்குது பார்த்தீங்களா? இந்த 100 டிகிரிலேருந்து இந்த 100 டிகிரி பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகிற ஹீட்டு தான் இந்த ஃபேஸ் சேஞ்சுக்கு யூஸ் ஆகிற ஹீட் வந்து லேட்டன்ட் ஹீட்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இப்போது இந்த 50 டிகிரிலேருந்து 100 டிகிரி வாட்டரை வந்து பாயில் பண்ணுறதுக்கு தேவையான ஹீட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சென்சிபிள் ஹீட்னு சொல்லுவாங்க. 100 டிகிரிலேருந்து இந்த வாட்டரை வந்து வேப்பராக மாறும், அந்த ஃபேஸ் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. லிக்விட் டு வேப்பர், வேப்பர் டு லிக்விட், அந்த மாதிரி ஃபேஸ் சேஞ்ச் ஆகும்போது தேவைப்படுற எனர்ஜி இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த எனர்ஜி தான் வந்து லேட்டன்ட் ஹீட் ஆஃப் எனர்ஜி, லேட்டன்ட் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன் சொல்லுவாங்க, சரிங்களா? இதுதான் வந்து பேசிக் லேட்டன்ட் ஹீட்டும் சென்சிபிள் ஹீட்டோட எக்ஸாம்பிள். இப்போது லேட்டன்ட் ஹீட்னா ஃபேஸ் சேஞ்ச், லிக்விட் டு கேஸ், சரிங்களா? வாட்டர் பாயில் ஆகி லிக்விட் டு கேஸ் 100 டிகிரி செல்சியஸ் டு 100 டிகிரி செல்சியஸ். சென்சிபிள் ஹீட்
சென்சிபிள் ஹீட்னா டு ரைஸ் த டெம்பரேச்சர் டு பாயில் த லிக்விட். ஒன்றும் இல்லை, ஒரு 50 டிகிரி செல்சியஸ் டு 60 டிகிரி செல்சியஸ், 10 டிகிரி செல்சியஸ் வந்து டிஃப்ரென்ஸு. 10 டிகிரி வந்து தேவைப்படுற ஹீட் தான் வந்து சென்சிபிள் ஹீட்னு சொல்லுவோம். லேட்டன்ட் ஹீட்னா ஃபேஸ் சேஞ்சுக்கு தேவைப்படுற ஹீட் தான் வந்து லேட்டன்ட் ஹீட். சென்சிபிள் ஹீட்னா அந்த நார்மலாக வந்து டெம்பரேச்சர் ரைஸ் பண்ணும்போது கூடிக்கிட்டே போகிற டெம்பரேச்சர் ஹீட் இருக்குல்ல, அந்த ஹீட் ரிக்வயர்டு ஹீட் தான் வந்து சென்சிபிள் ஹீட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பேசிக். நீங்கள் இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக, இந்த டாப்பிக்கில் டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.